ஹலோ விவாஸ், நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தமிழ் சேனல். நிறைய பேருக்கு இந்த சேனல் தெரியாது. நான் உங்களுக்கு மவுஸ் செட்டிங்ஸில் 2 செட்டிங்ஸ் காமிக்க போகிறேன். ஒன்று மவுஸோட சைஸு, அதோட கலர் மாற்றுறது. இன்னொன்று சில பேர் லேப்டாப்பில் மவுஸ் ஒர்க் ஆகாமல் இருக்கும். அது எப்படி ஒர்க் ஆகாமல் போகுது, அதை எப்படி நம்ம சரி பண்ணுறதுங்கிறதெல்லாம் நீ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் மவுஸ் செட்டிங்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். கலர் மாற்றுறது. செட்டிங்ஸ்குள்ளே போகணும். ஈஸ் ஆஃப் ஆக்சஸ்க்குள்ளே போகணும். இங்கே நம்மளுக்கு இங்கே முன்னாடியே இருக்கும் மவுஸ்னு. அதில் உங்களுக்கு எது வேணுமோ இங்கே அதை வச்சுக்கலாம். இதோ மேலே சைஸு எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் இதை வச்சுக்கிறேன். அடுத்தது இப்போ நம்ம ஒரு லேப்டாப்பில் மவுஸ் செட்டிங்ஸ் எப்படி வீணாக போகுதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல ஃபங்க்ஷனும் இந்த F6ன்னு இங்கே ஒரு ஐக்கான் இருக்கும், இந்த ஒரு கீ இருக்கும். அந்த கீயும் சேர்த்து அமுக்கணும். இப்போ லேப்டாப்பில் மவுஸு ஒர்க் ஆகலை. அடுத்தது பாருங்கள், அதையே நம்ம திருப்பியும் அந்த ஃபங்க்ஷனையும் F6ஐயும் அமுத்துனா இப்போ ஒர்க் ஆகுது பாருங்கள். சில பேர் லேப்டாப்பில் இந்த பிரச்சனை இருக்கும். என் லேப்டாப்லேயுமே இந்த பிரச்சனை இருந்துச்சு. இதை வச்சு அந்த பிரச்சனையை சரி பண்ணிடுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட்.